வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்பிஎம் ஹோம் டிப்ஸ். நம்ம இன்றைக்கி வீடியோவில் சிம்பிளாக வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம மெக்கானிக் கூப்பிட்டு க்ளீன் பண்ணணுன்றது அவசியம் இல்லை உள்ளே இருக்க ஸ்க்ரூ பார்ட்ஸ்லாம் கழட்டிட்டு க்ளீன் பண்ணணுன்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வாஷிங் மிஷினில் தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிக்குவோம். நம்ம யூஸ் பண்ணுற துணி துவைக்கிற பவுடர், சால்ட்டு வாட்டர் எல்லாம் போய் உள்ள அடியில் படிஞ்சுக்கோங்க. ஒரே டஸ்ட்டாக படிஞ்சிரும். இது ஒவ்வொரு தடவையும் கழட்டிட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போது பேக்கிங் சோடாவை எடுத்து ஃபுல்லாக நம்ம தூவி விட போகிறோம். பேக்கிங் பவுடர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ட்ரை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு வாஷிங் லிக்விட் எடுத்து ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. நார்மல் ஹீட் இருந்தால் போதும், ரொம்ப ஹீட் இருக்க தேவையில்ல, மெல்ட் ஆயிரும். அதை ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. மிஷின் ஆன் பண்ணி ஒரு 1 மினிட் வைங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா அதிலே ஆட் பண்ணுங்க. நல்லா அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். க்ளீனாக ஆயிரும் மிஷின். வேறு எதுவும் வெளியில் அழுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க, வந்துடும். நீட்டாக ஆயிரும் பாருங்கள். அவ்வளோதான், வாட்டர் ட்ரைன் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பாருங்கள்.
நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. உள்ள ஹோல் ஃபுல்லாக க்ளீன் ஆகிருக்கு. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது அவுட் சைடு டியூப் நாங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு டஸ்ட்டை காட்ட முடியல. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டஸ்ட் எவ்வளோ போயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது. தண்ணி அழகாக போகுது பாருங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம சேனலில் பாருங்கள். தேங்க்யூ, பாய்.